Hi friends, welcome back to my channel Mom Treasure. என்னோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியாக ரொம்ப எமியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட அண்ட் ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸும். ஸோ இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ரிலேட்டிவ்ஸோடலாம் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கோதுமை வச்சு தான் நான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் வந்து எடுத்துகிறேன். இந்த மிக்சிங் பவுலில் 1 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா இதில் வந்து நீங்கள் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அரிசி மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணி நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட கைஸ். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதுமாரி பச்சை மிளகாய், இஞ்சி, ரவுண்டு கருவேப்பிலை, ஸோ எல்லாத்தையும் நான் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வடை மாவு கன்சிஸ்டன்ட் வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நீங்கள் எல்லா தண்ணியும் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்ணியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து இருக்கணும். ஸோ அப்படி வந்து நீங்கள் வந்து மேலேருந்து இப்படி போடும்போது கீழே வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம மாவு வந்து உடைய கன்சிஸ்டன்சிக்கு வந்து இருக்கணும். ரொம்ப அதிகமாக வந்து கெட்டியாக இருந்தாலும் மாவு நீங்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் லூஸாக இருக்கட்டும் மாவே. ஸோ ஒரு சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். ஸோ ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். ஸோ மாவுடைய பதத்தை பொறுத்து தான் நமக்கு ஹார்டாக இருக்கிறதும் சாஃப்டாக இருக்கிறதும். இப்போ நம்ம கொஞ்சம் சின்னதாக வந்து போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான் கைஸ், ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் இருந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் கைஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம். பாய், டேக் கேர் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.
இப்போ நம்ம இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு நம்ம வந்து போண்டா சுட்டு எடுத்துக்கலாம்.